ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் சமையல். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது தூதுவளை ரசம். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தூதுவளை வந்துட்டு சளிக்கு, ஆஸ்மாக்கு, அதுக்கெல்லாமே ரொம்ப நல்ல மருந்து. அது போகவும் இதில் நிறைய கால்சியம் சத்து இருக்கு. அதனால எலும்புகளுக்கு நிறைய பலம் கொடுக்கும் ரெகுலரா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஆனா இது எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல் ஆயிடுங்க. அதுல வந்துட்டு நிறைய முள் இருக்கும் இந்த தூதுவளையில. பாருங்க, இதுதான் தூதுவளை. முள்ளு தெரியுதா? நம்ம பறிச்சுக்கலாம். அப்புறமேட்டு இந்த முள்ளை வந்துட்டு நம்ம கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10-15 இலை நான் வந்துட்டு இதுல இருந்து எடுத்துக்க போறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு வயலட் கலர்ல வந்துட்டு ஒரு பூ பூக்கும். அப்புறம் வந்துட்டு சின்ன சின்ன தக்காளி மாதிரி சிகப்பு கலர்ல பழம் பழுக்கும். இதுல இந்த செடி வச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதனால இன்னும் பழம் பூவெல்லாம் வர ஆரம்பிக்கல. இந்த தூதுவளை கீரை வச்சு நீங்க நிறைய ஐட்டம் செய்யலாம். நீங்க வந்துட்டு இதை பருப்புல போட்டு கடையலாம், சூப் செய்யலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோம். நான் இன்னைக்கு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தான் ரசம் வைக்க போறேன். அதனால இந்த அளவு சரியா இருக்கும். ஒரு 10-15 இலை இருந்தா போதும். சரி வாங்க, இப்ப இதை வச்சு நம்ம தூதுவளை ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்ப நம்ம பறிச்சுட்டு வந்த இந்த தூதுவளை கீரையை வந்துட்டு கிளீன் பண்ணிக்கலாம். இந்த தண்டை வந்துட்டு கட் பண்ணிடுங்க. இதுல வந்துட்டு முள்ளு இருக்குல்ல, இங்க பாருங்க, இந்த லீஃப்லயுமே முள்ளு இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, நல்லா ஷார்ப்பான முள்ளு இருக்கு, தெரியுதா? பாருங்க எவ்வளவு பெரிய முள்ளா இருக்கு. இப்ப இந்த முள்ளையும் நம்ம கட் பண்ணிடலாம். முள்ளு வந்து கொஞ்சம் இளம் முள்ளா இருந்துச்சுன்னா நீங்க அப்படியே யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப பெரிய முள்ளா இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. எப்படியும் அரைச்சுதான் செய்ய போறோம், அதனால ரொம்ப பெருசு பெருசா இருக்கிற முள்களை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இப்ப இந்த மாதிரி இந்த தண்டில் இருக்கிறது, லீஃப்ல இருக்கிறது, பின்னாடி இருக்கிறது, எல்லா இடத்துலயுமே முள் இருக்கும். ஜாக்கிரதையா பார்த்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இலை பறிக்கும் போதுமே கேர்ஃபுல்லா எடுத்துக்கணும், இல்ல கையில ஏறிடும் இந்த முள்ளு. இது மாதிரி எல்லா லீஃபையும் நம்ம கிளீன் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுல எவ்வளவு பெரிய பெரிய முள்ளா இருக்குதுன்ட்டு. இந்த மாதிரி ஒரு சிசர் வச்சு இப்படி கட் பண்ணிக்கோங்க. முள்ளுலயுமே கூட இந்த சளியை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு சொல்லணும், ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த தூதுவளை ரசமோ இல்ல சூப்போ வச்சு குடிச்சீங்கன்னா உடனே சளி வந்துட்டு அதிகமா வெளியில வர மாதிரி இருக்கும். இதோட தன்மையே அதுதான். நீங்க நெஞ்சில் இருக்கிற சளி வந்து வெளியில வராம உள்ளேயே கட்டிட்டு இருக்கும்ல, அதை வந்து கரைச்சு வெளியில எடுத்துட்டு வரக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு உண்டு. அதனால நீங்க வந்துட்டு சளி புடிச்சிருச்சோ எச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து உள்ள இருக்கிற சளி எல்லாமே வெளியில இழுத்துட்டு வந்துடும். இப்போ எல்லா லீஃபையும் இதே மாதிரி நான் கிளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்க போறேன். இப்போ நம்ம இந்த கீரை வந்துட்டு நல்லா கிளீன் பண்ணியாச்சு. அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்திக்கலாம். நான் எடுத்திருக்கிறது ஒரு 15 இலை இருக்கும். இப்போ இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூட நம்ம என்னென்ன சேர்த்து அரைக்கணும் அப்படின்னு பாத்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு கொஞ்சமா சின்ன வெங்காயம் சேர்த்தணும். நான் இன்னைக்கு சின்ன வெங்காயம் இல்ல கையில, அதனால நான் பெரிய வெங்காயத்துல கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 வாசி பெரிய வெங்காயம் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வந்துட்டு மல்லி விதை, கசகசா வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கொள்ளு பருப்பு, இது வந்து பச்சை கொள்ளு, ஒரு 1/2 வரமிளகா, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சமா தண்ணி விட்டு ஒரு பேஸ்டா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இங்க பாருங்க, இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம். இப்போ இதுல தண்ணி விட்டு நல்லா அலசி அதையும் இதுல ஊத்திக்கலாம். இப்போ இந்த தண்ணி விட்டு இந்த தண்ணியும் இதுல ஊத்திக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்துட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியும் இதுல விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு 2 கப் அளவுக்கு ரசம் செய்யறேன். இது கூடவே கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. இதை நல்லா கரைச்சு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. புளிக்கு இது பத்தலை அப்படின்னா நீங்க வந்துட்டு புளி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம தாளிச்சு விட்டுறலாம்.
ஒரு வடச்சட்டி அடுப்புல வச்சிருக்கேன். இதுல கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். கொஞ்சமா கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த ரசத்தை வந்து ஊற்றிடுவோம். இது வந்து நல்லா ஒரு 2 கொதி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்துட்டு கொதிக்க விடணும். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு நம்மளோட ரசம். இப்ப இதுக்கு மேல நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க கொத்தமல்லி தழை. அவ்வளவுதான். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 கொதி வந்தா போதும். நம்மளோட தூதுவளை ரசம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. செம்மையா மனமா இருக்குது. இது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தூதுவளை ரசம் ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் நினைப்பீங்க தூதுவளை ரசம் கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சொன்னா நம்ப மாட்டீங்க. கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு துளி கூட கசப்பு இருக்காது. இன்ஃபேக்ட் நீங்க வந்துட்டு சிக்கன் சூப் குடிக்கிற மாதிரி, ஒரு மட்டன் எலும்பு சூப் குடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ல இருக்கும். இதை வந்துட்டு செஞ்ச உடனே சுட சுட ஒரு கப்ல ஊத்தி குடிச்சு பாருங்க. அடுத்த நாளே நீங்க நெஞ்சு சளி அத்தனையும் வெளியில வந்துடும். அப்புறம் அடிக்கடி நீங்க இந்த சூப் இல்ல ரசம் வச்சு சாப்பிடுவீங்க. இதை வந்துட்டு சாதத்துல போட்டு சாப்பிடலாம், இல்ல சூப்பா குடிக்கலாம். எப்படி வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ வியூவர்ஸ். பை பை.